போன வாரம் நம்ம பேசணும், இளைப்பாறுதலுக்குள்ளே நம்மை அழைக்கிறவர். இளைப்பாறுதலுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்திருக்கிறார். ஆமென். இன்னைக்கு அந்த இளைப்பாறுதலின் சத்தம் சொல்லுங்க பார்க்கலாம். இளைப்பாறுதலின் சத்தம் எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆண்டவருடைய இளைப்பாறுதலின் சத்தம் எனக்கு வேணும். ஆமென். போன வாரம் சொன்னேன், அப்படியே கண்மலையை வெடிக்கிற மாதிரி பெரும் காற்று வருது, ஆனா அதுல ஆண்டவருடைய சத்தம் இல்லை, வார்த்தை இல்லை. அடுத்தது அக்கினி வருது இல்ல, பெருங்காற்று வருது, ஆனா கடைசியா மெல்லிய சத்தத்துல கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இளைப்பாறுதலின் அந்த சத்தத்தை நீங்க கேட்க கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இளைப்பாறுதலின் சத்தத்தை கேட்பதற்கு நமக்கு என்ன தேவை தெரியுமா? பயபக்தியாய் இருக்க கடவோம். ஆமென். ஏன் கவனம் தேவை? ஏன் எச்சரிக்கையா இருக்கணும்? ஏன் பயபக்தியா இருக்கணும் தெரியுமா? பெரிய சத்தங்கள் கேட்கிறதற்கெல்லாம் நமக்கு கவனம் தேவையில்லை. பெரிய சத்தங்கள்லாம் நமக்கு என்ன பண்ணுது? டென்ஷன் ஆக்குது இல்லைங்களா? மிகப்பெரிய சத்தங்கள் என்ன பண்ணுதுங்க? நம்மளை டென்ஷன் ஆக்குது இல்லையா? அப்படிதானே? ரோட்ல போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, ரொம்ப இனிமையா இருக்குது அப்படின்னு கேட்பீங்களா? காதை அடைக்கிற மாதிரி இருக்குது. லாரி போகுது, இந்த பைபாஸ் ஓரத்துல இருக்கிற வீடெல்லாம் நிம்மதி இல்லாத வீடா தான் இருக்குது இல்லையா? அப்போ பெரும் சத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிம்மதியை குலைக்குது, மன அமைதியை குலைக்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த உலகத்துல பெரும் சத்தங்கள், டென்ஷன் ஆக்குற சத்தம், பிபியை கொண்டு வர சத்தம், பலவிதமான சத்தங்கள் இருக்குது. அது நடுவுல தேவ ஆவியானவர் உங்களோடு பேசுறாரா? அவர் சைலண்டா மெல்லிய சத்தத்துல பேசுறாரா? அதுக்கு பேர் என்னன்னா ரெஸ்ட் இன் வாய்ஸ், வாய்ஸ் ஆஃப் ரெஸ்ட். அந்த மெல்லிய சத்தம் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சத்தங்களும் கேட்கக்கூடாதபடிக்கு அதை அமுக்கிடுது. அப்படிதான் அமுக்கும். ஆனா நீ கவனமா இருந்தா, நீ பயபக்தியோடு இருந்தா, நீ எச்சரிக்கையா இருந்தா, இந்த பெரும் தொனிகள் நடுவில் ஒரு மெல்லிய சத்தத்தை உங்களால என்னாலே கண்டுபிடிக்க முடியும். இந்த உலகத்துல இருக்கிற மியூசிக் இன்ஜினியர்ஸ், இசைத்துறையில ரொம்ப மிகப்பெரிய அளவுல சாதிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு படத்துக்கு ஒரு பாட்டுக்கு மியூசிக் போட்டு அந்த பாட்டு ரொம்ப ஹிட் ஆயிருச்சு. அவங்க அடுத்த பாட்டுக்கு போடுறதுக்கு இதுவரைக்கும் யோசித்திராத புதிய விதத்துல நல்ல மியூசிக் வேணும் அப்படின்ட்டு தம் பிரெயினை பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு காடுகளுக்கு போவாங்களாம், மனிதனே இல்லாத இடங்களுக்கு போவாங்களாம். பறவைகள் சத்தம், இதுவரை கேட்டுறாத சைலண்ட்ல ஏதாவது நல்ல வாய்ஸ் கிடைக்குமான்னு போயிட்டு வாய்ஸ் ரெக்கார்டை எடுத்துட்டு போய் அதெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு வருவாங்களாம். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஏன்னா இந்த உலகத்துல சாதிக்கிறவர்கள் எல்லாரும் அமைதலான இடத்துக்கு போய் ஒரு அந்த மெல்லிய சத்தத்தை கேட்க விரும்புகிறார்கள். ஆமென். அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னா, உங்க வாழ்க்கையில நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னா, தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நீங்க சுதந்தரிக்கணும்னா, இந்த கூக்குரல்கள், கூச்சல்கள், ஆரவாரம், ஆர்ப்பாட்டங்கள் நிறைந்த இந்த உலகத்துக்குள்ளே பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு சைலண்ட் வாய்ஸ், வாய்ஸ் ஆஃப் ரெஸ்ட் ஒன்று தொனிச்சுக்கிட்டே இருக்குது. எப்படியாவது நீங்க கேட்டுற மாட்டீங்களான்னு அதை கேட்க நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம், ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால், போன வாரம் அதை சொன்ன இல்லைங்களா? இன்று அவருடைய சத்தத்தை, இல்லை இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல சொன்னேன், நீங்க கேட்டா
நல்லா இருக்கும். கேத்தலிக் பைபிளில் போட்டிருக்கு, அந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆமென். ஏன்னா அந்த சத்தத்தில் தான் உங்களுக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான சகல விதமான ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமாம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால், ஆவியானவர் சொல்றார், இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுது, ஆனபடியினாலே பாருங்க என்னங்க, என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த இளைப்பாறுதலின் சத்தம் என்பது உங்களுக்கு சொந்தமானது. உங்க தலையில கை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இளைப்பாறுதலின் சத்தம், கிறிஸ்துவுக்குள் இளைப்பாறுவது என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். அது பிராமிஸாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆவியானவர் சொல்றாரு, அவருடைய அப்படின்னா யாருன்னா கிறிஸ்துவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான அப்படின்னா அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளே நீங்களும் நானும் பிரவேசிப்பதற்கான எல்லா வேலைகளும் ஆயத்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்கன்னா ஒரு மேரேஜுக்கு, அந்த மேரேஜுக்கு நீங்க போகும்போது மேரேஜை முடிச்சுட்டு நல்ல ஒரு ஹோட்டல் கிடைக்குமான்னு நீங்க தேட வேண்டியதில்லை. அந்த மேரேஜுக்கு போனா அந்த நேரத்துக்கான நல்ல உணவு உங்களுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே நீங்கள் அனுபவிக்க வேண்டியதற்கு தேவையான சகலவித ஆயத்தங்களும் ஆசீர்வாதங்களும் ஆயத்தமாக இருக்கிறது. எல்லாம் ஏதுவாக ரெடியாக இருக்கிறது. அவைகள் எல்லாம் பிராமிஸ் பண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிரு. சொல்லுங்க பார்க்கலாம். வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க. எத்தனை பேருக்கு புரியுது? ரொம்ப ஈஸியான தமிழ்ல தான் போட்டிருக்கு இல்லையா? அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ள போய் சகல ஆசீர்வாதங்களையும் நீங்கள் அனுபவிப்பதற்கு வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. ஆமென். அடுத்தது பாருங்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனால். எல்லாருக்கும் அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளே வந்து சுகமாய் வாழ்வதற்கு, ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு இன்விடேஷன், அழைப்புதல் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வாங்கி கொண்டு எப்படி அந்த கல்யாணத்துக்கு போகாம நீங்க விட்டுறீங்களோ, அதே போல அவருடைய இளைப்பாறுதலுக்குள் நீங்க வரலன்னா அந்த மனுஷனுக்கு குறிச்சி வேதம் என்ன சொல்லுதுன்னா, பின்வாங்கி போகிறவன். அந்த இளைப்பாறுதலை அடையாமல் ஒருவன் பின்வாங்கி போனானால், பின்வாங்கி போகாதவனாக என்ன சொல்லுது, காணப்படாதபடிக்கு, அதாவது பின்வாங்கி போகாதபடிக்கு பயபக்தியாக இருங்கள். ஆமென். பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற அப்பா அம்மா இருக்கிறாங்க தானே, காலேஜ் படிக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. காலேஜ் படித்து முடித்த உடனே வேலைக்கு போகிற வயசு. ஒரு வருஷம் வீட்டில் இருக்கிறான்னா என்ன சொல்லுவார் அப்பா, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தண்டமாக சுற்றி வரியடா, ஒரு வேலைக்கு போகலாம்ல, ஒரு வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அம்மா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அவங்க கோவப்படுறாங்க, இவ்வளோ உன்னை படிக்க வச்சோம், நீ எதுக்கும் போகாம சும்மா இருக்கிறியன்னு கோவப்படுறாங்க. ஆண்டவர் இங்க பயத்தோடு இருங்கன்னு என்ன சொல்றாருன்னா, நீ அங்கங்க சுத்தி உழைச்சி நீ கடன்காரன் ஆயிட்ட, வாழ்க்கையில நீ அவமானப்பட்டுட்ட, வெக்கப்பட்டுட்ட, நீ தோல்வி அடைஞ்சிட்ட, நீ எல்லா விதத்திலையும் உடஞ்சி போயிட்ட, களைச்சி போயிட்ட. அப்பா இருக்கிறேன், என்னுடைய இளைப்பாறுதலுக்குள்ள நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்றார். இதுக்காக ஒருத்தர் கோவப்படுறார். எந்த அப்பா நல்ல அப்பா?
இந்த ஏசப்பாவை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? என் இளைப்பாறுதலுக்குள்ள நீ வரலன்னு வருத்தப்படுறாரு. வா, நான் பாத்துக்கிறேன். நீ ஓடி ஓடி நீ களைச்சு போயிட்டதானே, இனிமே நீ ஓட வேணாம். நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்றேன். என் இளைப்பாறுதலுக்குள்ள வந்து நீ உட்காரு. வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான பலனை நான் உனக்கு தருகிறேன். ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கான பலனை நான் தருகிறேன். நீ ஒண்டியும் ஓடுன, இனிமே உன்னோடு கூட சேர்ந்து உன்னோடு நானும் வருகிறேன். நீ செய்கிற காரியத்தை நான் செய்கிறேன். நீ தனியா சம்பாதிச்ச உன்னால உன் குடும்பத்தை நடத்த முடியல. இப்போ உன்னோடு சேர்ந்து நானும் இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால உனக்கு இளைப்பாறுதல் உண்டாகிறது, மன அமைதி உண்டாகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை நான் உனக்கு தருகிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால பயபக்தியோட இந்த காலை வேளையில முதல் சொல்ற வார்த்தை என்னன்னா, என் இளைப்பாறுதலின் சத்தத்தை நீ கேட்டுனா மட்டும்தான் என்னுடைய இளைப்பாறுதலுக்குள்ள நீ வர முடியும். கிறிஸ்துவுக்குள்ள நீ வர முடியும். ஆமென். அவருடைய சமூகத்துக்குள்ளே, அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நீ வர முடியும். ஹல்லேலூயா. பாருங்க, மோசே 40 வருஷம் அவன் பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தான். 40 வருடம் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் ஓடி ஓடி களைத்து போனான். ஆண்டவர் ஒரு நாள், மோசே நீ என்னிடத்தில் வா என்று அழைத்தார். நீயும் நானும் அந்த சீனாய் மலையிலே தனிமையாக இருப்போம். உன் வாழ்க்கையை நீ பலவீனப்பட்டு விட்டாய். நான் உன்னோடு கூட இருந்து என்னுடைய இளைப்பாறுதலை நான் உனக்கு தர விரும்புகிறேன். வாழ்க்கையில எப்படியெல்லாம் ஈஸியா நீ வாழ முடியும், எப்படி இந்த ஜனங்களை அற்புதமா நீ நடத்த முடியும், எப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையில உன் வாழ்க்கையை நான் லகுவாக்குகிறேன் என்று அவரோடு 40 நாள் மோசே நெருங்கி பழகினானா. தேவனை முகமுகமாய் அந்த மோசே பார்த்தான். தேவனோடு அவன் வாழ்ந்தான். 40 days அவன் இயேசுவோடு, தேவனோடு அவன் வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கையில அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் மிகவும் சாதாரணமாக மாறியது. கண்மலையை அவன் பெயர்க்கிறவனாய் இருந்தான். யோர்தானை பெயர்க்கிறவனாய் இருந்தான். எரிகோவை பெயர்க்கிறவனாக இருந்தான். மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்துகிறவனாக இருந்தான். ஒருவரும் ஒரு காலமும் ஜெயிக்க முடியாத பார்வோன் தேசத்தை, அந்த எகிப்து தேசத்தை அவன் ஜெயிக்கிறவனாக இருந்தான். இந்த காலை வேளையிலே உன் வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான ஒரே ஒரு வழி இருக்குமானால், தேவனுடைய சமூகத்துக்கு சென்று, ஆண்டவரே என்னால் முடிந்ததை எல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் வரவில்லை ஆண்டவரே, இன்று உம்முடைய பாதத்தில் அமரும்படியாக வந்திருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால், உன் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுவதற்கு, உன்னை ஆசீர்வதிப்பதற்கு உன் ஆண்டவர் உன் அருகிலே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு கடலிலே வலைகளை போட்டு வாழ்க்கையில தோல்வியோடு அவன் வந்தான். பகலிலே அவன் தோல்வியோடு வருவான் என்று அறிந்து அவனுடைய தேவன் அவன் படகிலே அவன் கரை சேர்வதற்கு முன்பதாகவே அவனுக்காக கரையில காத்திருந்த தேவன், உன் வாழ்க்கையில தோத்து போய் வந்திருக்கிற உனக்காக தான் அவர் இன்று காலையில காத்திருக்கிறார். உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். ஆமென். அப்பா, பகலெல்லாம் நீ களைச்சு போன, இரவெல்லாம் களைச்சு போன, என் வார்த்தையின்படி நீ மறுபடியும் வலைய போடு. நீ எந்த இடத்துல களைத்து போனாயோ, எந்த இடத்துல தோத்து போனாயோ, எந்த இடத்துல நீ தலை குனிந்தாயோ, என்னுடைய வார்த்தையை உன்னோடு அனுப்புகிறேன். என்னுடைய இளைப்பாறுதலின் வார்த்தை, என்னுடைய இளைப்பாறுதலின் சத்தம் உன்னோடு இருக்கும்போது தோத்த இடங்கள் எல்லாம் நீ பல மடங்கு நீ ஜெயிக்க போகிறாய். திரளான மீன்களை பிடிப்பாய். உன்னுடைய தொழிலில் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் உனக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கரங்களை தட்டி ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். எஸ் லார்ட். பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம், நாம் ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம்
உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். இங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த இளைப்பாறுதலை, அந்த ஆரம்பத்திலிருந்து இளைப்பாறுதலுக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. அந்த ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இயேசுவை விடாமல், ஆமென். அந்த ரூத்து பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற மருமகள்லாம் வாழ்க்கையில வேஸ்ட்னு யார சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல வேஸ்ட்ன்றது என் மாமியார் தான் சொல்லுவாங்க. என்னம்மா வேஸ்ட்? என் மாமியார் தான் சொல்லுவாங்க. ஆனா உலகத்துல ஒரே ஒரு பொண்ணு சொன்னா, இந்த உலகத்துல என் மாமியார் தான் பெஸ்ட்ன்னு சொன்னா ரூத்து. ஆமென். ரெண்டு மருமக இருந்தான். நகோமி சொன்னுச்சு, டாட்டா நான் உங்களை விட்டுட்டு எங்க ஊருக்கு போறேன் அப்படின்னு சொன்னுச்சு. ஒரு மருமக என்ன பண்ணா, வந்து மாமியார கட்டி பிடிச்சி பாசமா இருக்கிற மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு டாட்டா பாய் பாய் போயிட்டு வான்னு அனுப்பிட்டுருச்சு. ஆனா இன்னொரு மருமக இருந்தா ரூத்து, நான் உன்னை விட மாட்டேன், நீ எங்க போறியா அங்க வருவேன். அவ சொன்னா, நீங்க என் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்னுடைய 2 பிள்ளைகளும் மரித்து போனார்கள், நானும் வயது சென்றவள், இனி எனக்கு என்னுடைய கற்பத்தில் பிள்ளை பிறக்காது, அதனால நீங்க இங்க இருந்தாதான் நீங்க வாழ முடியும், என்கிட்ட வந்தா உங்களால வாழவே முடியாதுன்னா பரவாயில்ல, நீ எங்க போறியோ அங்கதான் நான் வருவேன், நீ எங்க தங்குறியோ அந்த இடத்துல தான் நான் தங்குவேன்னு சொல்லி அந்த ரூத்து தன்னுடைய மாமியார் நகோமியை பின்பற்றினாள். அதே போல ஏசப்பாவை பின்னாடி நீங்க பின்பற்றுவீங்கன்னா ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் நடக்கலனாலும் அவரை நான் பின்பற்றுவேன், அவரை பின்பற்றுவேன் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, எலிசா எலியாவை பின்பற்றான். எவ்வளவு டிஸ்டர்ப் இல்லை? அத்தனை டிஸ்டர்ப் மத்தியிலையும் தன்னுடைய குருவே சொல்றாரு, நீ ஏன்பா என்னை பின்பற்ற, ஏன்பா நீ போப்பா அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் வருவேன், உங்க மேல இருக்கிற அந்த வல்லமை எனக்கு ரெட்டிப்பா வேணும், நான் வருவேன் அப்படின்னு அவன் தொடர்ந்து பின்பற்றினான். வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதனை, ஒரு தேவ ஊழியனை பின்பற்றும் பொழுதே அவருடைய வாழ்க்கை வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படின்னா இயேசுவை, உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற ஆவியானவரை, அவருடைய சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் நீங்கள் விசுவாசத்தோடு உறுதியாய் பற்றி கொண்டிருப்பீர்கள் என்றால், பற்றி கொண்டிருப்பது, வாட் இஸ் த மீனிங்? பற்றி கொண்டிருப்பது அப்படியே விடாம இருக்க பிடிக்கிறது. ஒரு உதாரணம் சொல்றேன். யாக்கோபு ஒரு ராத்திரி இயேசுவை, தேவனை சந்திக்க போகிறான். ஆண்டவர் சொல்றாரு, நான் எந்த மனுஷன் கூடயும் இவ்வளவு நேரம் நான் இருந்ததில்லை, பொழுது விடிய போகுது, நான் போறேன்னு சொல்றாரு. அந்த யாக்கோபு என்ன பண்ணா, அவர் காலை பிடிச்சுக்கிட்டான், நான் விட மாட்டேன், உடுப்பா நான் போகணுன்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை நான் விட மாட்டேன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, அதே போல அவருடைய இளைப்பாறுதலுக்குள் வந்து நீ ஆசீர்வாதங்களை பெற்று கொள்ளும் வரைக்கும், ஆமென், அவரை நீ பற்றி கொள்வாயானால் அவர் உனக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை தருவார். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் இடத்திலே நீங்கள் பங்குள்ளவர்களாக இருப்பீர்கள். அவருடைய பங்கு உங்களுக்கு இருக்குதுங்க. ஆமென். அவருடைய பங்கு நீ கெட்டவனா நல்லவனான்ற அடிப்படையில் இல்ல, நீ அவருடைய பிள்ளையாக இருக்கிறபடினாலே உங்கள் எல்லாருக்கும் பங்கு உண்டு. பாருங்க, பைபிள் உலகம் சொல்ற மாதிரி சொல்லாது. நல்லவனுக்கு வேதத்துல ஆசீர்வாதம் இல்ல, கெட்டவனுக்கு வேதத்துல ஆசீர்வாதம் இருக்குது. புதிய ஏற்பாட்டுல அப்பா சொல்ற பேச்செல்லாம் கேட்டான். யாரு? கெட்ட குமாரன், நல்ல குமாரன், மூத்த அண்ணன். அப்பா பேச்செல்லாம் கேட்டான், வீட்டை விட்டு வெளியே போகல, சொத்து கேட்கல, நல்ல பிள்ளைய, ஸ்மார்ட் பாயா இருந்தா.
அவன் வாழ்க்கையில முடிவு வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட கேட்கிறான், ஒரு ஆடாச்சும் எனக்கு தந்தீங்களா அப்படின்றான். ஆனா கெட்ட குமாரன் இருக்கிறான் பாருங்க, தம்பி இருக்கிறான் பாருங்க, ஆஸ்தி எல்லாம் அழிச்சான், பன்னியோட இருந்தான்னு சொல்லி இருக்குது, தப்பு பண்ணுனான்னு சொல்லி இருக்குது. திரும்பவும் வரான், என்னுடையதெல்லாம் உன்னுடையதுரா. திரும்பவும் அவனை சேர்த்துக்கிட்டு அவனுக்கு புது ட்ரெஸ்ஸை போடுறாரு, மோதிரத்தை போடுறாரு, விருந்து வைக்கிறாரு. இதை இந்த உலகத்தினால தாங்கவே முடியல. அல்லேலூயா. பாருங்க, நீங்க ஏசா யாக்கோபு கதையில பாருங்க, ஏசா ரொம்ப நல்லவனா இருந்தான். அவன் கேட்கறத கொடுத்துட்டான், சேஸ்திரபுத்திர பாகத்தை கூழுக்கு வித்துட்டான். அவன் ரொம்ப நல்லவனா இருந்தான். அதனால அப்பாவுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளல, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளல. சின்ன வயசுல இருந்தே யாக்கோபு ஏமாத்துறவனாவே இருந்தான். யாக்கோபுனா பேருக்கு என்ன அர்த்தம்? ஏமாத்துகிறவன். அவன் அண்ணனுடைய ஆசீர்வாதங்களை ஏமாத்தினான், மாமனாரை ஏமாத்துறான். அவன் எப்படியாவது எல்லாரும் ஏமாத்தி அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை வேஷம் போட்டு ஏமாத்திட்டான். ஆனா கெட்டவன் தான் அவனை ஆண்டவர் ஆசீர்வச்சிட்டாரு. நான் அதனாலதான் சொன்னேன், தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அவருடைய இளைப்பாறுதலுக்குள் வரும்போது நல்லவனா கெட்டவனா என்கிற அடிப்படையில் அல்ல, அவருடைய உறவுக்குள் இருக்கிறீர்களா, அப்பா பிதாவே என்னுடைய குமாரன் என்ற அந்த உறவுக்குள்ள நீ இருந்தீனா உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா. இந்த உலகத்துல நல்லவர்களை தான் நான் ரட்சிக்க விரும்புகிறேன், நல்லவர்களுக்கு தான் பரலோகம் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற நம்ம யாருமே இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கவே முடியாது. எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்றீங்க? இந்த உலகத்துல பாவமே செய்யாத, ஒரு எறும்பை கூட நெரிக்காத அநேக நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இயேசு என்கிறவரை வெறுக்கிறார்கள். இயேசுவை மட்டும் பிடிக்காது, ஆனா அவங்க நல்ல மனிதர்கள். அதனால அவங்கள ஆண்டவர் ரட்சிக்க முடியல. நல்லவனோ கெட்டவனோ ஏன் நம்ம இங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா, இயேசு என்கிறவரை ஏற்றுக்கொண்டோம்ல. அதனால நீங்க எல்லாரும் நல்லவர்கள் தான், நீங்கள் அவருடைய பிள்ளைகள் தான். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமா, பாஸ்டர் சொல்லிட்டாரு, எப்படி வேணா வாழ்ந்துட்டு நான் நல்லவனா தான் இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லக்கூடாது. அவர் அப்படி சொல்றதுனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்மள அன்புனால நம்மள நல்ல பாதையில நடத்துறாரு. பாருங்க, ஒருத்தனை போட்டு கடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் வாழ்க்கை நாளடைவுல வீணா போயிடும். அன்பு செலுத்தி பாருங்க, அவன் வழி மாறும். இயேசு அதனால்தான் புதிய ஏற்பாட்டுல கடவுள் அன்பாக இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. ஆமென். அன்பை செலுத்த செலுத்த அவர் ஒரு மனுஷனை நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும் கடவுள் நம்புறார். பாருங்க, பேதுரு இயேசுவை காட்டி கொடுத்தான், எவ்வளோ பெரிய தவறு அது. ஆனா அவனை தேடி வந்தாரு, 3 முறை சொல்றார், நீ என்ன நேசிக்கிறாயா, நீ என்ன நேசிக்கிறாயான்னு கேட்கிறார். ஏன்னா எவ்வளோ பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பண்ணாலும், எவ்வளோ பெரிய பிக் ஃபால்ட்டு ஒரு மனுஷன் வாழ்க்கையில் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு சாமான் என்னன்னா கிறிஸ்துவின் அன்பு மட்டும்தான். அந்த அன்புன்ற சாமானை அவர் எடுத்ததுனால அவன் அந்த பேதுரு திரும்பவும் அவன் எழும்பும் போது இயேசுவுக்காக அவ்வளவு வல்லமையான ஊழியம் செய்தார். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் நேசிக்கிறார் அப்படின்றது நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வதற்கல்ல, அவர் இன்னும் நம்ம மேல் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார், இன்னும் வாய்ப்புகளை கொடுக்கிறார். இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன், இன்னும் நீ எனக்காக வாழ முடியும், இன்னும் என்னுடைய கிருபை உனக்கு இருக்கிறது, என்னுடைய அன்பு இருக்கிறது, இன்னும் நான் உன்னை கைவிடலை அப்படின்றதுக்காக தான் அவருடைய இளைப்பாறுதல் இன்னும் உங்களுக்காக டோர் ஓப்பன் ஆகவே இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாருங்க, அவருடைய இளைப்பாறுதல் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, RIP, செத்த உடனே கல்லறையிலப்பா இந்த ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல், ஒரு 1000 பேரை கூப்பிட்டு எங்க அப்பாவுக்கு செத்துட்டாரு, ஒரு சோறை போட்டுருணும்பா, எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னா எங்க அப்பாவுடைய ஆத்துமா சாந்தி அடையும். இந்த இளைப்பாறுதலை குறித்து வேதம் சொல்லல, இந்த பூமியில இருக்கும் போதே உங்களுக்கு இளைப்பாறுதல், அந்த இளைப்பாறுதலை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த பூமியில இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தருகிறார். சரி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் சொன்னாரே,
அது எங்க சொன்னாரு? பரலோகத்துல பிரசங்கம் பண்ணாரா, பூமியில பிரசங்கம் பண்ணாரா? சரி, அந்த பிரசங்கம் பண்ணிட்டு அதை கேட்டவங்களை உடனே பரலோகத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன்? இந்த பூமியில தான் மனிதனுக்கு இளைப்பாறுதல் தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த பூமியில தான் அவனுக்கு மன அமைதி தேவைப்படுகிறது. இந்த பூமியில தான் அவனுக்கு ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது. இந்த உலகத்தில் இருக்கிற எஜமானன்கள், இந்த உலகத்தில் இருக்கிற ஓனர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஏழை மக்களை கடினமா வேலை வாங்குறாங்க. ஆனா அவங்க கொடுக்கிற சம்பளம் ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. அதனால அவங்க சரீரத்துல பலவீனப்படுறாங்க. நியாயமா 8 hours 9 hours தான் வேலை வாங்கணும், ஆனா அநியாயமாக வேலை வாங்குகிறார்கள். அதனால மனுஷன் கூட தன்னுடைய இளைப்பாறுதலுக்கு அவன் ஒரு வழியை யோசிக்கல. மாடா வளைச்சு ஓடா தெரிஞ்சு எப்படியா குடும்பத்தை காப்பாற்றணுன்ற மைண்ட் செட்டை போயிட்டான். அவனே செத்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டான். ஆனா கடவுள் அப்படி விட முடியாது மனுஷனை. ஏன்னா அவனை படைச்சவர் அவரு உங்களை என்ன யோசிக்கிறார்? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை இந்த உலகத்துல எவனாவது யோசிக்கிறானா? இந்த நேரத்துல அவன் குடும்பத்தை எப்படி கரை சேர்க்கலாம்? எங்க 1000 ரூபாய் கிடைக்கும், எங்க 500 ரூபாய் கிடைக்கும், எங்க 5000 ரூபாய் கிடைக்கும், அதுதான் அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான். ஆனா உங்களையும் என்னையும் குறிச்சு யோசிக்கிற ஒரே ஒரு அப்பா ஏசப்பா தான். அவரு இந்த ஜனங்களுக்கு இளைப்பாறுதல் வேணும். அவங்க எஜமானன்கள் அவங்க வாழ்க்கையை ரொம்ப கடினமா ஆக்கிட்டாங்க, கஷ்டமா ஆக்கிட்டாங்க. சரி, ரெண்டாவது அவங்க சர்ச்சுக்கு போறாங்க. சர்ச்சுக்கு போனா ஊழியக்காரர்கள் ஜனங்களுடைய வாழ்க்கையை கடினமாக்கிட்டாங்க. நியாயப்பிரமாண காலத்துல இல்லையா? அதிக பாரம் சுமத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போதான் படைச்ச கடவுளே மனுஷனா வந்து சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல நீங்க சிதறடிக்கப்பட்டிருக்கிறீங்க, பலவீனப்பட்டிருக்கிறீங்க, உடைக்கப்பட்டிருக்கிறீங்க. அவங்கள பார்த்து அவர் மனதுருகி கண்ணீர் வடித்தார்னு சொல்லுதுங்க. உன் கஷ்டத்தை வேடிக்கை பார்க்கறதுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எவனுக்குமே நேரம் கிடையாது. உன் சூழ்நிலை, உன் சோக கதையை கேட்கறதுக்கு இங்கே யாருக்குமே டைம் கிடையாது. அவனுக்கு 1000 பிரச்சனை. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் உன் சோக கதையும் உன் கண்ணீரையும் கவனிச்சு பார்த்து உன் வாழ்க்கையை தூக்கி விடுகிற ஒரு அக்கறை உள்ளவர் இயேசு ஒருத்தர் மட்டும்தான். உனக்காக கண்ணீர் வடிக்கிறவர் இயேசு ஒருத்தர் தான். ஹல்லேலூயா. முதலாவது பரிசுத்த ஆவியானவர் இளைப்பாறுதலின் சத்தமாக இருக்கிறார். பாருங்க, இஸ்ரவேலுக்கு தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ள இருந்து ஆண்டவர் அவங்களோடு பேசினார். அவருடைய இளைப்பாறுதலின் சத்தம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தொனித்து கொண்டே இருந்தது. அப்படிதானா? அந்த இளைப்பாறுதலின் சத்தம் இஸ்ரவேல் ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகிற ஆசீர்வாதமான தேசத்துக்கு நேரா அவங்கள ஆயத்தமாக்கி அவங்கள நடத்திட்டு போனுச்சு. ஆமென். அந்த வாய்ஸை கேட்க கேட்க அது அவங்கள அப்படியே லீட் பண்ணிக்கிட்டே போகுது. உங்க வாழ்க்கையிலையும் அந்த இளைப்பாறுதலின் சத்தம் நீங்க தொடர்ந்து கேட்கணும், ஒவ்வொரு காலையிலையும் கேட்கணும். அதனால்தான் ஒவ்வொரு காலையிலையும் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய புதிய கிருபையை தராராம். அந்த புதிய கிருபை என்ன பண்ணுதுன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய வாய்ஸ் ஆஃப் ரெஸ்ட்டை கேட்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த கிரேஸ் தான் இயேசுப்பாவுடைய சத்தத்தை கேட்க உங்களுக்கு உதவி செய்யும். அந்த சத்தம் என்ன பண்ணும்னா, உன்னுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு, உன்னுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தம் செய்து அந்த வாழ்க்கைக்குள்ள உன்னை கொண்டு போய் உட்கார வைக்கும்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, தேவனுடைய இளைப்பாறுதலின் சத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்முடைய சூழ்நிலைக்கும் அவருடைய வார்த்தைக்கும் சம்பந்தமே இல்லாத அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கும். ஆமென். அவருடைய இளைப்பாறுதலின் சத்தம் எப்படி இருக்கும்னா, உங்க சூழ்நிலை நீங்க பிச்சைக்காரங்களா இருப்பீங்க, ஆனா அவருடைய சத்தம் என்னன்னா, உன்னை உலகத்துக்கே ஆசீர்வாதமான மனிதன் என்று அந்த இளைப்பாறுதலுக்குள்ள இருந்து கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார். ஆபிரகாம் கிட்ட அப்படிதான் பேசினார். அவனுக்கு ஒரு புள்ள கூட இல்லை. ஆண்டவர் சொன்னார், நீ இந்த உலகத்துக்கே நீ தான் விசுவாசத்தின் தகப்பன். அதோட சொன்னா பரவாயில்ல, அவன் ஒய்ஃப சொல்றாரு, உன் பொண்டாட்டி தான் உலகத்துக்கே விசுவாசத்துக்கு தாய். இந்த உலகமே உன் பேரை சொன்னாதான் ஆசீர்வாதமா இருக்கும், பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வாதமா இருக்கும். ஆபிரகாம் சிரிக்கிறான், சாரால் சிரிக்குது. ஒத்த பிள்ளைக்கு வழி இல்லை. இவர் என்னன்னா இப்படி சொல்றாரு. என்னன்னா, அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ள ஆண்டவருடைய சத்தம் இப்படிதான் இருக்கும். உங்க தகுதிக்கு மிஞ்சின வார்த்தைகள் உங்ககிட்ட பேசுவாரு. அது உங்க தகுதி இல்ல, உங்களை ரட்சித்தவர், உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தின அந்த இயேசு கிறிஸ்து, அவருடைய தகுதி எவ்வளவு பெருசுன்ற அடிப்படையில உன்னை சமமாக பார்த்து, நீ என்னுடைய தகுதிக்கு வந்துவிட்ட, நான் உன்னுடைய அப்பானா, நீ என்னுடைய பிள்ளைனா, நீ நானும் ஒன்னா இருக்கிறோம், என்னுடைய என்னுடையது, என் தகுதி உன்னுடைய தகுதி அப்படின்றார். ஹல்லேலூயா. அந்த இளைப்பாறுதலின் சத்தம் உங்களுக்கு என்ன செய்தியை கொடுக்குதுன்னா, தேவன் எவ்வளவு வல்லமையானவரா இருக்கிறாரோ, அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் அவ்வளவு வல்லமை உள்ளவரா இருக்கிறீங்க, நீங்களும் அவ்வளவு தகுதி உள்ளவர்களா இருக்கிறீங்க. அதனால சின்ன வார்த்தையை பேச மாட்டாரு, உன் தகுதிக்கு மிஞ்சின மேலான பெரிய காரியங்களை ஆண்டவர் பேசுவாரு. ஹல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களால் தேவனுடைய இளைப்பாறுதலின் சத்தத்தை அவர்களால் கேட்க முடியாததுனாலே தேவன் சொன்ன வார்த்தையை அவங்களால நம்ப முடியல. ஆண்டவர் இன்னைக்கு உன்னை குறிச்சு சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு இடத்தை தருவேன், உனக்கு வீட்டை தருவேன், உனக்கு நல்ல வாழ்க்கையை தருவேன்னு சொல்றாரு. கொஞ்சம் பேர் நம்புறீங்க, கொஞ்சம் பேர் நம்பல. நம்பாதவங்களுக்கு ஏன் நம்ப முடியல தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் நம்ப முடியல? அவருடைய சத்தத்தை நீங்க கேட்கல. அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய இளைப்பாறுதல் என்கிற அந்த இடத்துக்குள்ள நீங்க வரல. அந்த இளைப்பாறுகிற அந்த இடத்துக்குள்ள நீங்க வராததுனால அவர் பேசுற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியல. இப்போ நீங்க வடநாட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட பேசுறாங்கன்னா உங்களுக்கு புரியுமா? இந்தி உங்களுக்கு புரியாது. அவன் இங்க வந்து அவனுக்கு தமிழ் புரியுமா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு பிரச்சனை. அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ள நீ போகாததுனால அவர் உன்னை குறிச்சு மேன்மையா பேசுற எந்த வார்த்தையும் உனக்கு விளங்கல. ஆனா நீ அவர் சத்தத்தை கேட்டு அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நீ வந்துட்டீன்னா, அவர் பேசுறதெல்லாம் நீ விசுவாசிக்க ஆரம்பிப்ப. அவர் பேசுறதெல்லாம் ஆழமா நிச்சயமா ஆண்டவர் செஞ்சிருவார், நிச்சயமா செஞ்சிருவார் என்ற விசுவாசம், நம்பிக்கை வரும். நீ தைரியமா உன் வாழ்க்கையில நீ எழும்பி பிரகாசிக்க முடியும். எத்தனை பேருக்கு நான் பேசுறது புரியுது? அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் அவங்களால நம்ப முடியல. அவருடைய சத்தத்தை கேட்க மாட்டேன்ட்டாங்க. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருக்கிட்டையும் ஆண்டவர் பேசுறாரு. இஸ்ரவேல் ஜனங்க என்ன சொன்னாங்க? என்னங்க சொன்னாங்க? நாங்க இத்தனை வருஷம் பைபிளை படிச்சுட்டு மறுபடியும் இப்படியே இருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்க சொன்னாங்க மோசே கிட்ட, மோசே நீ போய் நீ ஆண்டவர்கிட்ட சொல்லு, அவரை வந்து எங்ககிட்ட எல்லாம் பேச வேணான்னு சொல்லு. சொன்னாங்களா இல்லைங்களாங்க? நீங்க ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க, நீங்க என்கிட்ட டைரக்டா பேசாதீங்க, நீங்க என்கிட்ட டைரக்டா பேசாதீங்க, உங்க சத்தம் எங்களுக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது, நீங்க எதை பேசணும்னாலும் மோசே கிட்ட பேசுங்க, அவன் கேட்டுட்டு எங்ககிட்ட சொல்லட்டும்னாங்க. இன்னைக்கும் சர்ச்சில் அப்படி இருக்கிறீங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில ஏழ்மை, தோல்விகள். புரியுதுங்களா? அந்த ஜனங்களோட ஆண்டவர் பேசினாராம், அவங்க அந்த வார்த்தையை கேட்கலையா? இன்னைக்கு நீங்க அவர் வார்த்தையை கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளும் மாறும். ஆமென் சொல்வீங்களா? ஆனா மோசேக்கு
அந்த தனிப்பட்ட விதத்துல தேவனை அனுபவித்து அந்த இளைப்பாறுதலின் சத்தத்தை கேட்டான். ஆண்டவர் மோசே சொன்னா என்ன தெரியுமா சொன்னாரு? ஆண்டவர் சொன்னாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துறேன், நீ தைரியமா கூட்டிட்டு போன்னு சொன்னாரு. நீ கூட்டிட்டு போன்னு சொன்னாரு. 40 லட்சம் மக்களை நீ கூட்டிட்டு போ, என்னுடைய தூதனை நான் அனுப்புறேன், நீ போன்னு சொன்னாரு. மோசே போனாரா? வாசிச்சவங்க சொல்லுங்க, போனாரா? நோ, நான் போக மாட்டேன், நான் இந்த பிரயாணத்தை ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப நான் உனக்கு என்ன பண்ணணும்னு கேட்டார் ஆண்டவர். உங்க சமூகம் எங்களுக்கு முன்னாடி சென்றாதான் நான் போவேன், உங்க மகிமையே நான் பார்க்கணும், உங்களை நான் பார்த்தாதான் நான் கால் எடுத்து வைப்பேன்னு சொன்னார். நான் உங்களை பார்க்கணும்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், என்ன நீ பார்க்க முடியாதுப்பா. இல்ல, நான் உங்களை பார்க்கணும், உங்க சமூகத்தை நான் அனுபவிக்கணும், உங்க சத்தத்தை கேட்கணும், அப்பதான் இந்த ஜனங்களை நான் கூப்பிட்டுட்டு போவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப சொன்னாரு, நீ ரெடியா ஆகி விடியற் காலையில அந்த சீனாய் மலையில அவர் ஒரு அட்ரஸ கொடுத்தாரு. இந்த மலையில இந்த ரூட்டுக்கு வந்து இந்த கண்மலையின் வெடிப்பு இருக்கும், அந்த வெடிப்புல நீ உக்காந்துக்க, அப்போ நான் உன்னை கடந்து போகும் பொழுது நீ என்னுடைய பின்புறத்தை நீ பாப்பாய் அப்படின்னு சொன்னார். அப்போதான் மோசே போய் அந்த கண்மலை வெடிப்புல அவர் சொன்ன அந்த அட்ரஸுக்கு போய் உக்காந்தான். அந்த இடத்துல ஆண்டவர் அவனை கடந்து சென்றார். அங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவர் என்ற சத்தத்தை அவன் கேட்டான். அந்த சத்தத்தை கேட்டவனதான் அவனுக்கு ஒரு பெரிய விசுவாசம் வந்துச்சு. இனிமே இந்த 40 லட்சம் மக்களை நான் வெற்றிகரமாக நடத்துவேன். எனக்கு அந்த விசுவாசம் வந்தது. என் தேவனுடைய சத்தத்தை நான் கேட்டேன், என் தேவனை நான் பார்த்தேன், அவரை நான் தொட்டேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. அதை தான் நான் வாஞ்சிக்கிறேன் இந்த நாட்கள்ல. அதுக்காக தான் நான் வெயிட் பண்றேன். ஆண்டவரே, உங்க சத்தத்தை கேட்கணும். ஆண்டவரே உங்களை தொடரணும். ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்கணும். ஆண்டவரே, நான் வாஞ்சிக்கும் போது பாருங்க, அந்த மோசே அதை கேட்டான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய சத்தத்தை ஒதுக்கி தள்ளினார்கள். ஆமென். ஆமா, இன்னைக்கு நீங்க அந்த ஆவியானவர் சொல்றார், இன்று என்னுடைய சத்தத்தை கேட்பீர்களானால் மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய 2வது குறிப்புக்குள்ள நான் வருகிறேன். 2வது குறிப்பு என்னன்னா, இளைப்பாறுதலும் அவிசுவாசமும். சொல்லுங்க பார்க்கலாம், இளைப்பாறுதலும் அவிசுவாசம். பாருங்க, அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிச்சு ஆண்டவருடைய அன்பை அனுபவிப்பதற்கு, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு என்ன தடை அப்படின்னு சொன்னா அவிசுவாசம். ஆமென். பாருங்க, நம்முடைய முற்பிதாக்கள் நமக்கு ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுத்தாங்க. 2 விஷயம் கரெக்டா சொல்லி கொடுத்தாங்க, 3வது விஷயத்தை தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையானது அது என்னது? ரட்சிப்புக்கு அடையாளம்னு சொன்னாங்க. எகிப்திலிருந்து விடுதலை என்னது? ஓகே. அந்த செங்கடலை கடந்து சென்றதுக்கு ஞானஸ்தானம் சொன்னாங்க. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு என்னன்னு சொன்னாங்க? பரலோகம் அப்படின்ட்டாங்க. பாருங்க, இது 2ம் பூமிக்கு சொன்னாங்க. விடுதலையானது பூமியில, ஞானஸ்தானம் பூமியில. பாலும் தேனும் ஓடுற அந்த கானான் தேசம் பரலோகம்ட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை வச்சு நம்ம எப்படிங்க அந்த பூமியில வாழ்றது? இந்த உலகத்துல பலவிதமான நம்பிக்கை உடைய மக்கள் இருக்கிறாங்க. உங்க பக்கத்துல இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, இந்து மக்கள் இருக்கிறாங்க, சீக்கியர்கள் இருக்கிறாங்க. அவெல்லாம் நல்லா இருக்கிறான். இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க, எகிப்தில இருந்து விடுதலையானீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க, யோர்தானை கடந்து போனீங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க. ஆனால் ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்ன உடனே அது எனக்கு பரலோகத்துல வச்சிருக்கிறாருன்ற ஒரு முடிவு கொண்டீங்க. ஆனா பூமியில நீங்க என்ன பண்றீங்க? ஊழியக்காரங்களை தேடி போய் எங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நாங்க எங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், எங்க தொழிலை ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கணும். ஆனா உங்க ஆழ் மனதுல நீங்க என்ன நம்புறீங்கன்னா,
இந்த பூமியில ஆசீர்வாதம் இல்ல, பரலோகத்துல தான் ஆசீர்வாதம் நம்புறீங்க. எப்படிங்க நடக்கும்? ஆழமான நம்பிக்கை, பரலோகத்துல கடவுள் தங்க வீதியில என்ன வாழ வைப்பாருன்னு நம்புறீங்க. அங்க கூட ஒரு தங்க வீட்டுல இருக்கிறாருன்னு நம்ப மாட்டேங்கிறீங்களா? தங்க வீதியை தான் நம்புறீங்க. வீதியிலே பரலோகத்துல ஒரு தங்க தட்டு வச்சு பிச்சை எடுத்தானே. என்ன பண்றது? நம்மள ஆவியானவர் நம்ம மைண்டை வாஷ் பண்ணணும் பாருங்கல்ல, அதை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே அங்க சிந்தையை வாஷ் பண்ணுங்க ஆண்டவரே. பூமியில தாங்க உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு. பாலும் தேனும் ஓடுறது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பூமியில தான் அந்த வாழ்க்கையை கொடுத்தாரு. பூமியில நீ வேலை செய்யற இடத்துல பலவிதமான நம்பிக்கை, கடவுள் இல்லைன்னு ஒரு கூட்டம் இருப்பான், நான் இந்து மதம்னு சொல்லுவான், முஸ்லீம்னு சொல்லுவான், பலவிதமான நம்பிக்கையுடைய மக்கள் வாழ்ற அந்த வேலை செய்யற இடத்துல நீ ஒரு ஆளா இருப்ப. அவனை விட நீ ரொம்ப பாவப்பட்ட நிலைமையில இருந்தா உன் வாழ்க்கை மூலமா ஆண்டவருடைய நாமம் தான் தூஷிக்கப்படும். என்னப்பா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போற, ஜபன்ற, பைபிள் வச்சுக்கிற, பைபிள் அக்கல்ல வச்சுக்கிற, பைபிளை பையில வச்சுக்கிற, படுத்தாலும் தலையில வச்சுக்கிற, ஆனா உன் வாழ்க்கை என்னப்பா பாவமா இருக்குது. ஒரு டீ குடிச்சா கூட நான் தான் உனக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருக்குது. யோசிச்சு பாருங்க. அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ள நீங்க வரும்போது நீங்க 100 பேருக்கு டீ வாங்கி கொடுப்பீங்க. ஆமா, நூத்துக்கணக்கான மக்கள் உன்னுடைய நிழல்ல இருந்து சாப்பிடுவாங்க. அதை நான் சொல்லாமா? எனக்கு அந்த என்ன அந்த இடத்துல என்ன ஆண்டவர் வச்சிருக்கிறாரா? வச்சிருக்கிறார். அதை நான் அனுபவிச்சு சொல்றேன். நான் அதை அனுபவிச்சு என்ன அப்படி அந்த நிலைமைக்கு என்ன ஆண்டவர் மாத்திட்டு இருக்கிறாரு. ஆமென். அவர் உங்களையும் மாத்துவாருன்ற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 19. ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்காமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். எதனால ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ள போகலங்க? கவனிக்கிறீங்களா? எதனால அவங்க ஆசீர்வாதமான தேசத்துக்குள்ள போகல? பாத்தீங்களா? அவன் நல்லவன்ற அடிப்படையில் இல்ல, விசுவாசம் இல்லாததுனால. பாருங்க, அந்த 40 லட்சம் மக்களுக்கு பிராமிஸ் பண்ணாரு. அவன் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த நாட்டுக்குள்ள அவன் போகல, ஆசீர்வாதமான தேசத்துக்குள்ள போகல. அதுக்கு காரணம் ஆண்டவரா? யாருங்க காரணம்? அந்த ஜனங்கள் அழுதாங்க, பாவப்பட்ட ஜனங்க. இன்னைக்கு நீங்க ஜெபத்துல ஒப்பாரி வைக்கிறீங்க, அழுவுறீங்க, உங்க சூழ்நிலையை சொல்றீங்க. உங்க பாவங்களும் பரிதாபம் மூஞ்சும் உங்க வாழ்க்கையில கடவுள் அற்புதம் செய்ய முடியாது. அற்புதம் நடக்கணும்னா, ஆசீர்வாதத்துக்குள்ள போகணும்னா டிக்கெட் என்னங்க? ஜனநாயகன் படம் பார்க்கணும்னா என்ன டிக்கெட்டுங்க? வரவே இல்லைன்றீங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ள போகணும்னா விசுவாசம் தான் டிக்கெட்டு. அப்படியே இந்த உலகத்துல நம்மலாம் நன்மையை வாங்கணும்னா எந்தெந்த இடத்துல எப்படி எப்படிலாம் மூஞ்ச வச்சுக்கணும்னு நல்லா ட்ரெயின் அப் பண்ணி வச்சுக்கிறோம் பாருங்க. இந்த உலக மக்களை நீங்க அப்படிலாம் சந்திக்கலாங்க. ஆண்டவர் சொல்வார், விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. விசுவாசம் இல்லாம தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த விசுவாசம் ரொம்ப எளிமையானது. ஆண்டவர் ரொம்ப பெரிய அளவுலாம் இல்ல, கடுகளவு விசுவாசம் இருந்து நீ என்கிட்ட வந்து நீ உறுதியா நின்னா உன்னை நான் ஆசீர்வச்சிருவேன். பாருங்க, ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சு 1 மணி நேரம் கூட முட்டி போட மாட்டான் இந்த உலகத்துல இருக்கிற மனுஷன். ஆனா அவன் வேலைக்கு இன்டர்வியூக்கு போனான்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காருவான். அவனை என்ன பண்ணலாம்? மண்டையில நங்குன்னு கொட்டணும் அவனை. அவன் வெளியே வந்து சொல்லுவான், இந்த கடவுள்கிட்ட நானும் தான் விசுவாசமா ஜெபம் பண்ண, அவர் என்ன ஆசீர்வதிக்கலன்னுவான். அவனை பார்த்து கேளுங்க, வேலைக்கு இன்டர்வியூக்கு போனேன், உன்னை அவன் கண்டுக்கவே இல்லை, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்திய, அங்க ஏன்டா குறை சொல்ல? 1 மணி நேரம் கூட நீ உருப்படியா ஜெபம் பண்ணல, அவர் சமூகத்தை விட்டுட்டு ஓடுன, இங்க இயேசுவை குறை சொல்ற?
நீங்க கேட்குறீங்களா? யாரையாவது கேளுங்க, அவனுக்கு அப்பதான் புரியும். போன வாரம் என்ன சொன்னேன்? 3 நாள் உட்கார்ந்து இருந்தாரு. இயேசு 40 நாள் உட்கார்ந்து இருந்தாரு. வாழ்க்கையில முன்னேறதுக்காக இவ்வளவு வருஷம் ஓடணுமே தம்பி. இன்னைக்கு நமக்குமே சின்ன பசங்களா இருந்தோம், வாலிப வயசு வந்தோம், டீனேஜர் கடந்தோம், அப்பாவாயிட்டோம். நம்ம தொட வேண்டிய இடத்தை தொட்டோமா? இன்னுமே நம்ம இந்த உலகத்தை தட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம். அதை நீ என்னைக்கோ நிப்பாட்டி ஒரு 3 நாள், ஒரு 4 நாள், ஒரு மாசம், ஒரு 21 நாள் அவர் சமூகத்தில் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா, நீ தட்டாத பல கதவு, பல ஆயிரம் லட்சக்கணக்கான கதவு உன் வாழ்க்கை என்னைக்கோ திறந்துருக்கும். ஆமென். ஆமா, நீங்களும் இப்ப இன்னைக்கு ஒரு செய்தி கேட்டோம்னா போக போறீங்க. வெளியே போனோன்னே நார்மல் வாழ்க்கை தான் வாழ போறீங்க. ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க வாழ்க்கையில. 4 பேர்கிட்ட திட்டு வாங்கி, உங்க ஓனர்கிட்ட திட்டு வாங்கி, அவன் பொண்டாட்டியை திட்டுவான், அவன் பிள்ளைய திட்டுவான், அதெல்லாம் கேட்டு பழகியே நீங்க வாழ்ந்துட்டீங்க. நான் அவங்ககிட்ட திட்டு வாங்க போறதில்லை, நான் ஓனர் மாதிரி வாழ போறேன். என் தேவன் எனக்காக உலக தோற்றத்துக்கு முன்னாடி என்னை எந்த அளவுக்கு நான் வாழணும்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்கிறாரு, அந்த வாழ்க்கையை நான் வாழ போறேன். நீங்க எடுத்தீங்களா? முதல்ல நீங்க அந்த வாழ்க்கையை பாருங்க. என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், தேவன் என்னை எப்படி பார்க்கிறாருன்னு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல அடிமை வேலை செஞ்சானுங்க. அவனுங்க எண்ணம் விடுதலை ஆகணுன்ற எண்ணமே மறந்துருச்சு. ஆனா கடவுளுக்கு இதயம் எல்லாம் பாலும் தேனும் ஓடுற இந்த தேசத்துல இவங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்ற வைராக்கியம் அவர் மனசுல இருந்து போகவே இல்லை. இன்னைக்கும் உங்களை நல்ல வாழ்க்கையில கொண்டு போய் வைக்கணும்னு அவரு ரொம்ப விரும்புறாரு, வைராக்கியமா இருக்கிறாரு. அவர் கையை நீங்க பிடிக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்க, இந்த வசனத்தை தியானம் பண்ணும்போது எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. 400 வருஷம்தான் மோசே ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு, உன் சந்ததி எகிப்துல 400 வருஷம் அடிமையா இருப்பாங்கன்னு சொல்றாரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்க விடுதலையானது எத்தனை வருஷத்துல விடுதலை ஆக்குனாங்க? 430 வருஷம். 30 வருஷம் எக்ஸ்ட்ரா போயிருச்சு. ஏன் 30 வருஷம் எக்ஸ்ட்ரா போனுச்சு? மோசே 40 வருஷம் எகிப்து அரண்மனையில் இருந்தாரு. 2வது 40 வருஷம் மாமனார் வீட்டில் இருந்தாரு. அந்த ஒரே மலை இருந்துச்சுல்ல, அந்த மலையில தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. பாருங்க, ஆண்டவரு நீங்களும் நானும் அவருடைய பிரசன்னத்தை ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு நம்மளை வழி நடத்த விரும்புறாரு. மோசே 30 வருஷமா அந்த இடத்துல தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவருடைய பிரசன்னம் இருக்கிற இடத்துல அவன் கால் வைக்கவே இல்லை. அதனாலதான் 30 வருஷமா எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. 30 வருஷம் எக்ஸ்ட்ரா போயிட்டு ஒரு நாள் தெரியாம போய் அந்த இடத்துல கால் வைக்கிற ஆண்டவர் பேசுறார், மோசே நீ நிற்கிற பூமி பரிசுத்தம், செருப்பை கழட்டுன்றாரு. அப்போ 30 வருஷம் எக்ஸ்ட்ரா போனது கடவுள் தப்பா, மனுஷன் தப்பா? தேவன் ஒரு லீடரை உருவாக்குறாரு. அந்த லீடரு அந்த இடத்துக்கு வரதுக்கு லேட் ஆகுது. 30 வருஷமாவது அவருக்கு அந்த இடத்துக்கு அவர் ஆண்டவர் வந்து நிக்கணும்னு ஒரு இடத்தை வச்சிருக்கிறார். உன் வாழ்க்கையிலையும் உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாரு. உன் காலு ஒரு இடத்துல வரணும், உன் முழங்கால் ஒரு இடத்துல வந்து முட்டி போடணும். உனக்கான இடத்தை நீ என்னைக்கு நீ ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு நீ வரியோ, அந்த இடத்துலதான் உன் வாழ்க்கை மாறப்போகுது. அந்த இடத்துக்கு வந்தவனதான் அவருடைய ப்ளூ பிரிண்ட் மோசைகிட்ட சொல்றாரு, நீ உடனே போ, 30 வருஷம் லேட் ஆயிடுச்சு, உடனே போ, உடனே போய் ஜனங்களை விடுதலையாக்குன்னு அனுப்புறாரு. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க அதி தீவிரமாய் அவர் இருக்கிறார். ஏன்னா இந்த கடைசி காலம்
ஆண்டவருடைய பிள்ளைங்க வறுமையிலும் தரித்திரத்திலும் வியாதியிலையும் கஷ்டத்திலையும் கண்ணீரிலையும் உன் வாழ்க்கை முடியக்கூடாது. அவருடைய ரகசிய வருகையில நீ பரலோகம் போகும்போது நீ ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததி, தாவீதின் சந்ததி, இயேசு கிறிஸ்துவின் சந்ததி என்ற அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில நீ பரலோகம் போகணும். நீ போகும்போது கைவிடப்பட்ட இந்த பூமி சொல்லணும், ஐயோ எங்களுடைய பட்டணத்தில் இருந்த அந்த பெரிய செல்வந்தர் காணாமல் போய்விட்டார். எங்க பட்டணத்தில் இருந்த அந்த மிகப்பெரிய ஆசீர்வாதமான மனிதர் பல ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அவர் உணவு கொடுப்பார், படிப்பை கொடுப்பார், உதவி செய்வார், பண உதவி செய்வார், அவர் காணாமல் போய்விட்டாரே என்று இந்த உலகம் எல்லாம் இனி வாழ்வதற்கு எங்களுக்கு வழியே இல்லையே, நாங்க நம்பி இருந்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்களேன்னு சொல்ற அந்த நிலைமையில நீ உன்னை ஆண்டவர் பரலோகத்துல எடுப்பாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்ப நான் சொல்றதெல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கிறீங்க. ஆமென்.